வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துக்கள். தற்சமயம் கார் 40 14 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான கார் 40 நூலை பற்றிய தகவல்கள் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். கார் 40 14 இத்தகவல் வந்து சென்னை நூலகம், அதாவது சென்னை library.com என்ற இணையதளத்தில் உள்ள தகவல்கள். அதாவது ஒவ்வொரு இணையதளத்தும் என்னென்ன இந்நூலை பற்றிய கருத்துக்கள் இருக்குது என்பதை தொகுத்து நாம் பார்த்துவிட்டு அதனுடைய நூல்கள் ஏதோ ஒரு இணையதளத்தில் இருக்கக்கூடிய தெளிவான தகவல்கள் எங்கே நம்மளுக்கு எளிமையாக இருக்கிறதோ அதை நம்ம காணலாம். கார் 40 மதுரை கண்ணங்கூத்தனார் 14 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான மதுரை கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் 40 அகப்பொருள் பற்றிய கீழ்க்கணக்கு நூல்களில் சிறியது கார் 40. அகப்பொருள், அதாவது மனங்களை பற்றி, தலைவன் தலைவியை பற்றி கூறுவதற்குரிய கீழ்க்கணக்கு நூல்களில் மிகச் சிறியது கார் 40. கார்காலத்தின் தோற்றம் ஒவ்வொரு செய்யுளிலும் கூறப்படுகின்றமையாலும் 40 செய்யுட்களை உடையமையாலும் இது கார் 40 என பெயர் பெற்றது. ஏன் கார் 40 என்று அழைக்கப்படுகிறது என்றால், கார்காலத்தின் தோற்றம் ஒவ்வொரு செய்யுளிலும் கூறப்படுகின்றமையாலும் 40 செயல்களை உடையமையாலும் இது கார் 40 என பெயர் பெற்றது. எனவே இது காலம் பற்றிய தொகை நூலாகும். காலம் பற்றிய தொகை நூல் இது என்று கூட கேட்கலாம். காலம் பற்றிய தொகை நூல் என்பது கார் 40. இதனை இயற்றியவர் மதுரை கண்ணங்கூத்தனார். கூத்தனார் என்பது இவர் இயற்பெயர். கூத்தனார் என்பது இவர் இயற்பெயர். கண்ணன் என்பது இவர் தந்தையார் பெயர். கண்ணன் என்பது இவர் தந்தையார் பெயர். இவர் வாழ்ந்த ஊர் மதுரை. இவர் இந்நூலின் முதற் செய்யுளில் முல்லை நிலத்து தெய்வமாகிய மாயோனை குறித்துள்ளார். பலராமனை பற்றியும் நூலில் கூறியுள்ளார். எனவே இவர் வைணவ சமயத்தராதல் கூடும். இவர் நூலில் வேள்வி தீயையும், அதாவது 7ஆம் பாடலில் கார்த்திகை நாளில் நாட்டவர் ஏற்றப்படும் விளக்கையும் கூறியுள்ளார். கார்த்திகை நாளில் விளக்கு வைத்து விழா கொண்டாடுவதால் பண்டைய வழக்கமாகும். அதாவது கார்த்திகை நாளில் விளக்கு வைத்து விழாக்கள் கொண்டாடுதல் என்பது பண்டைய வழக்கம். நூலின் சிறப்பு பாயிர செய்யுள் நூலின் இறுதியில் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கத்தமிழ் என்னும் இணையதளத்தில் கார் 40 பற்றிய தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது. கார் 40 அகப்பொருள் பற்றிய கீழ்க்கணக்கு நூல்களில் சிறியது. காலத்தின் தோற்றம் ஒவ்வொரு செயலும் கூறப்படுகின்றமையாலும் 40 செயல்களை உடையமையாலும் இது கார் 40 என பெயர் பெற்றது. எனவே இது காலம் பற்றிய தொகை நூலாகும். இதனை இயற்றியவர் மதுரை கண்ணங்கூத்தனார். கூத்தனார் என்பது இவர் இயற்பெயர். கண்ணன் என்பது இவர் தந்தையார் பெயர். இவர் வாழ்ந்த ஊர் மதுரை. இவர் இந்நூலின் முதற் செயலில் முல்லை நில தெய்வமாகிய மாயோனை குறித்துள்ளார். பலராமனை பற்றி நூலில் கூறியுள்ளார். எனவே இவர் வைணவ சமயத்தாரல் கூடும். இவர் நூலில் வேள்வி தீயையும் கார்த்திகை நாளில் நாட்டவரால் கொண்டாடப்படும் விளக்கையும் கூறியுள்ளார். கார்த்திகை நாளில் விளக்கு வைத்து கொண்டாடுதல் பண்டை வழக்கமாகும். நூலின் சிறப்பு பாரிய செயல் நம்மளுக்கு அந்த இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது போது இறுதியில் தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பாடல் எண் 1. தோழி தலைமகற்கு பருவம் காட்டி வற்புறுத்துது. தோழி தலைமகற்கு பருவம் காட்டி வற்புறுத்தது. சங்ககால பாடல்கள் அனைத்திலுமே தலைவன் தலைவி என்று மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும் என்பது நம்மளுக்கு தெரியும் அல்லவா? ஸோ தோழி என்பவளும் மிக முக்கியமாக ஒரு பாத்திரம். தோழி என்பவள் தலைமகற்கு பருவம் காட்டி வற்புறுத்துவது முதல் பாடல். பொறுகடல் மன்னன் புனை மார்பில் தார்போல், பொறுகடல் மன்னன் புனை மார்பில் தார்போல், திருவில் விலங்கு ஊன்றி தீம்பெயல் தாழ வருதும் என மொழிந்தார் வாரார்கொள் வானம் கருயிருந்து ஆழிக்கும் பொழுது பொறுகடல் வண்ண புனை மார்பில் தார்போல் திருவில் விலங்கு ஊன்றி தீம்பெயல் தாழ வருதும் என மொழிந்தார் வாரார்கொள் வானம் கருயிருந்து ஆழிக்கும் பொழுது. அதாவது கரை மோதுகின்ற பெருங்கடலினது நிறத்தையுடைய திருமால் மார்பில் பொறுகடல் வண்ணன் புனை மார்பில் அணிந்த பூமாலை போல தார்போல் இந்திரவில்லை குறுக்காக நிறுத்தி இனிய பெயல் விழா நிற்க திருவில் விலங்கு ஊன்றி வருவேன் என சொல்லிப்போன தலைவர் தாழ வருதும் என மொழிந்தார் வாரார்கொள் மேகமானது கருத்து மழை பொழியும் காலத்து வாராரோ என்று தோழி தலைவிடம் கூறினாள். வானம் கருயிருந்து ஆழிக்கும் போல்து என்பது இதன் கருத்து. கரையை மோதும் கடலினது நிறத்தையுடைய திருமால் மார்பில் அணிந்த பூமாலை போல இந்திரவில்லை குறுக்காக நிறுத்தி இனிய பெயல் விழா நிற்க வருவேன் என சொல்லிப்போன தலைவன் மேகமானது கருத்து மழை பொழியும் காலத்து வாராரோ என்று தோழி தலைவியிடம் கூறினாள். பொறுகடல் வண்ணன் புனை மார்பில் தார்போல் திருவில் விலங்கு ஊன்றி தீம்பெயல் தாழ வருதும் என மொழிந்தார் வாராருக்குள் வானம் கரையிருந்து ஆழிக்கும் பொழுது. அடுத்ததாக தோழி தலைமகற்கு பருவங்காட்டி வற்புறுத்தது. கடுங்கதிர் நல்கூற கார் செல்வம் எய்த நெடுங்காடு நேர் சினை ஈன கொடுங்குழாய்
இன்னே வருவர் நமர் என்று எழில் வானம் மின்னும் அவர் தூது உரைத்து கடுங்கதிர் நல்கூர கார்செல்வம் எய்த நெடுங்காடு நேர்சினை ஈன கொடுங்குழாய் இன்னே வருவர் நமர் என்று எழில்வானம் மின்னும் அவர் தூது உரைத்து வளைந்த குழலையுடையாய் சூரியனின் கடுங்கதிர் நல்கூர சூரிய கதிரின் வெங்கூர் குறைந்து கார்பருவம் துவங்கி கார்செல்வம் எய்த நெடிய காடெல்லாம் மிக்க அரும்புகளைத் தர நெடுங்காடு நேர் சினை ஈன நமது தலைவர் இப்பொழுதே வருவார் என்று மேகம் தூதம் அறிவித்தது என்று தோழி தலைவியிடம் கூறினாள். கொடுங்குழாய் வளைந்த குழையுடையாய் இன்னே வருவர் நமர் என்று எழில் வானம் மின்னுதும் அவர் தூது உரைத்தது வளைந்த குழலையுடையாய் சூரியனின் வெங்கதிர் குறைந்து கார் பருவம் தொடங்கி நெடிய காடெல்லாம் மிக்க அரும்புகளைத் தர நமது தலைவர் இப்போதே வருவார் என்று மேகம் தூது அறிவித்தது என்று தோழி தலைவியிடம் கூறினாள். கடுங்கதிர் நல்கூர கார் செல்வம் எய்த நெடுங்காடு நேர்சினை ஈன கொடுங்குழாய் இன்னே வருவர் நமர் என்று எழில்வானம் மின்னும் அவர் தூது உரைத்து. அடுத்ததாக பருவங்கண்டழிந்த தலைமகள் ஆற்ற வேண்டி தோழி தமது ஆற்றாமை தோன்ற உரைத்தது. பருவம் கண்டழிந்த தலைமகள் ஆற்றல் வேண்டி தோழி தனது ஆற்றாமை தோன்ற உரைத்தது. வரிநிற பாதிரி வாட வழிபோழ்ந்து அயிர் மணல் தன் புறவின் ஆழி புரள வழிபோழ்ந்து அயிர் மணல் தன் புறவின் ஆழி புரள உறும் இடி வானம் இழிய எழுமே நெருநல் ஒருத்தி திறத்து வரிநிற பாதிரி வாட வாழிபோழ்து அயிர் மணல் தன் புறவின் ஆழி புரள உறுமிடி வானம் ஒழிய எழுமே நெருநல் ஒருத்தி திறத்து. அதாவது வரி நிறத்தினுடைய பாதிரி பூக்கள் வாட வரிநிற பாதிரி வாட இளம் மணலையுடைய குளிர்ந்த காட்டில் வழிபோழ்ந்து அயிர் மணல் தன் புறவின் ஆழி புரள வானம் இடி இடித்தது. உறும் இடி வானம் இழிய நேற்று முதல் ஒருத்தி தனித்திருப்பதால் எழுமே நெருநல் ஒருத்தி திறத்து அவளை வருத்துவதற்காக மழை பெய்தது. வரிநிறத்தினுடைய பாதிரி பூக்கள் வாழ இளம் மணலையுடைய குளிர்ந்த காட்டில் ஆலங்கட்டிகள் புரள வானம் இடி இடித்தது. நேற்று முதல் ஒருத்தி தனித்திருப்பதால் அவளை வருத்துவதற்காக மழை பெய்தது. வரிநிற பாதிரி வாட வழிபோழ்ந்து அயிர் மணல் தன் புறவின் ஆழி புரள உறுமிடி வானம் இழிய எழுமே நெருநல் ஒருத்தி திறத்து. தோழி பருவங்காட்டி தலைமகளை வற்புறுத்தது. ஆடும் மகளிர் மஞ்சை அணிகொள்ள காடும் கடுக்கை கவின்பெற பூத்தன பாடு வண்டு ஊதும் பருவம் பனைத்தோழி வாடும் பசலை மருந்து ஆடும் மகளிரின் மஞ்சை அணிகொள்ள காடும் கடுக்கை கவின்பெற பூத்தன பாடு வண்டு ஊதும் பருவம் பனைத்தோழி வாடும் பசலை மருந்து. கூத்தாடு மகளிர் போல மயில்கள் அழகு பெற ஆடும் மகளிரின் மஞ்சை அணிகொள்ள கொன்றைகள் அழகு பெற பூத்தன காடும் கடுக்கை கவின்பெற பூத்தன பாடுகின்ற வண்டுகளும் அப்பூக்களின் மீது நிற்கும் பாடுவண்டு ஊதும் பருவம் மூங்கில் போன்ற தோலையுடையவளே பனைத்தோழி வாடும் பசலை மருந்து இப்பருவமானது வாடுகின்ற நின் பசலைக்கு மருந்தாகும். கூத்தாடும் மகளிர் போல மயில்கள் அழகு பெற கொன்றைகள் அழகு பெற பூத்தன பாடுகின்ற வண்டுகளும் அப்பூக்களின் மீது நிற்கும் மூங்கில் போன்ற தோலையுடையவளே இப்பருவமானது வாடுகின்ற நின் பசலைக்கு மருந்தாகும். ஆடும் மகளிரின் மஞ்சை அணி போல காடும் கடுக்கை கவின்பெற பூத்தன பாடுவண்டுகள் ஊதும் பருவம் பனைத்தோழி வாடும் பசலை மருந்து. தோழி பருவங்காட்டி தலைமகளை வற்புறுத்தது. இகழுணர் சொல் அஞ்சி சென்றார் வருதல் பகலிப்போல் உன் கண்ணாய் பொய் அண்மை ஈண்டை பவளம் சிதறியவை போல கோபம் தவழும் தகைய உறவு இகழுணர் சொல் அஞ்சி சென்றார் வருதல் பகலிப்போல் உன் கண்ணாய் பொய்யன்மை ஈண்டை பவளம் சிதறிய போல கோபம் தவழும் தகைய புறவு அம்பு போலும் மையுடைய கண்களுடையாய் பகலிப்போல் உன் கண்ணாய் பவளம் சிந்தியவை போல காடுகள் இந்திர கோபங்கள் பறக்குந்தன்மை உடையவனாயின. இகழுணர் சொல்லஞ்சி வென்றாறு பகலிப்போல் உன் கண்ணாய் பொய்யன்மை ஈண்டை பவளம் சிதறியவை போல கோபம் தவழும் தகைய புறவு ஆதலில் பிறர் கூற்று பழிக்கு அஞ்சி பொருள் தேடச் சென்ற தலைவர் மீண்டும் வருதல் பொய்யல்ல மெய்யாம். இகழுணர் சொல்லஞ்சி சென்றார் வருதல் பகலிப்போல் உன் கண்ணாய் பொய்யன்மை ஈண்டை பவளம் சிதறியவை போல கோபம் தவழும் தகையற ஒரு புறவு அம்பு போலும் ஐயுண்டை கண்களுடையாய் பவளம் சிந்தியவை போல காடுகள் இந்திர கோபங்கள் பறக்கும் தன்மையுடையாயின. ஆதலால் பிறர் கூடும் பழிக்கு அஞ்சி
அஞ்சி பொருள் தேடச் சென்ற தலைவன் மீண்டும் வருதல் பொய்யல்ல மெய்யா மிகழுணர் சொல்லஞ்சி சென்றார் வருதல் பகலைப்போல் உன் கண்ணாய் பொய் அண்மை ஈண்டை பவளம் செதறியவை போல கோபம் தவளும் தகைய புறவு. தோழி பருவங்காட்டி தலைமைகளை வற்புறுத்துவது. தொடியிட ஆற்றா தொலைந்த தோல் நோக்கி தொடியிட ஆற்றா தொலைந்த தோல் நோக்கி வடு இடை போழ்ந்து அகன்ற கண்ணாய் வடு இடை போழ்ந்து அகன்ற கண்ணாய் வருந்தல் வருந்தல் கடிது இடி வானம் உரரும் கடிது இடி வானம் உரரும் நெடு இடை சென்றாரை நீடல்மின் என்று நெடு இடை சென்றாரை நீடல்மின் என்று தொடியிட ஆற்றா தொலைந்த தோல் நோக்கி வடு இடை போழ்ந்து அகன்ற கண்ணாய் வருந்தல் கடியினிது வானம் உரரும் நெடு இடை சென்றாரை நீடல்மீன் என்று மாவடுவில் நிறைந்த நடுவே பிளந்தாற் போல தொடியிட ஆற்றா தொலைந்த தோல் நோக்கி அகன்ற கண்களை உடையாய் வடு இடை என்பது மாவடுவில் நடுந்த பிளந்தாற் போல வடு இடை போழ்ந்து அகன்ற கண்ணாய் அகன்ற கண்களையுடையாய் கடுமையாக இடிக்கும் மேகம் கடிது இடிது வானம் உரரும் நெடிய வழியில் சென்ற தலைவனை நெடியிடைச் சென்றாரை நீடல் மீன் காடல் தாழ்ந்தாது போகச் சொல்லி முழங்காமல் நிற்கும் துடையிட ஆற்றா தொலைந்த தோல் நோக்கி ஆதலால் வருந்தாதே மாவடுவில் நடுவே பிளந்தாற் போல அகன்ற கண்களுடையாய் கடுமையாய் இடிக்கும் மேகம் நெடிய வழியில் சென்ற தலைவனை காலந்தாத்தாது போகச் சொல்லி முழங்காமல் நிற்கும் ஆதலால் வருந்தாதே துடையிட ஆற்றா தொலைந்த தோல் நோக்கி வடி இடை போழ்ந்து அகன்ற கண்ணாய் வருந்தல் கடிது இடிவானமுரரும் நெடியிடை சென்றாரை நீடல்மீன் என்று தோழி பருவங்காட்டி தலைமைகளை வற்புறுத்துவது. நச்சியார்க்கு ஈதலும் நன்னார்க்கு தெருதலும் தற்செய்வான் சென்றாத்தருவும் தளரியலாய் பொச்சாப்பு இல்லாத புகழ்வேள்வி தீப்போல புகழ்வேள்வி தீப்போல எச்சாரும் இன்னும் மலை நச்சியார்க்கு ஈதலும் நன்னுவார் தெரிதலும் செய்வான் சென்றார் தருவும் தளிரியலாய் பொச்சாப்பில்லாத புகழ்வேலி தீப்போல எச்சாரும் இன்னும் மலை தளர்ந்த இயல்புடையாய் தளரியலாய் தம்மை விரும்படைந்தோருக்கு ஈதலும் அடையாத பகைவரை அழித்தலும் பொருட்டு பொருள் தேடச் சென்ற தலைவரை நச்சியார்க்கு ஈதலும் நன்னார் தெருளும் தற்செய்வான் சென்றது தருவும் மரப்பில்லாத புகழையுடைய வேள்வித்தீயைப் போல மின்னும் மழை வானமானது கொண்டு வரும் பொச்சாப்பில்லாத புகழ் வேள்வி தீ போல எச்சாரும் இன்னும் மழை தளர்ந்த இயல்பினுடையாய் தம்மை விரும்படைந்தோருக்கு ஈதலும் அடையாத பகைவரை அழித்தல் பொருட்டு பொருள் தேடச் சென்ற தலைவரை மரப்பில்லாத புகழையுடைய வேள்வி தீ போல மின்னும் மழை வானமானது கொண்டு வரும் நச்சியார்க்கு ஈதலும் நன்னுனார் தெரிதலும் தற்செய்வான் சென்றாதூவும் தளரியால் பொச்சாப்பு இல்லாத புகழ்வேள்வி தீப்போல எச்சாரும் இன்னும் மலை. மன்னியல் ஞானத்து மண்ணும் புகழ் வேண்டி பெண்ணியல் நல்லாய் பிரிந்தார் வரல் கூறும் கண்ணியல் அஞ்சனம் தோய்ந்த போல் காயாவும் நுண்ணரும்பு ஊழ்த்த புறவு மன்னியல் ஞானத்து மண்ணும் புகழ் வேண்டி பெண்ணியல் நல்லாய் பிரிந்தார் வரல் கூறும் கண்ணியல் அஞ்சனம் தோய்ந்தல் போல காயாவும் நுண்ணரும்பு ஊழ்த்த புறவு பெண் தகைமை உடைய பெண் இயல் நல்லாய் மண் நிறைந்த உலகத்து நிலை பெறும் புகழை விரும்பி பிரிந்து சென்ற தலைவர் மீண்டும் வருதலை கண்களில் தீட்டி மையினை போன்று காயாஞ்செடிகளும் நுண்ணி அரும்புகளும் மலரப்பெற்று காடுகள் சொல்லும் மன்னியல் ஞானத்து மண்ணும் புகழ் வேண்டி பிரிந்தார் வரல் கூறும் கண்ணியல் அஞ்சனம் தோய்ந்த போல் காயாவும் நுண்ணரும்பு ஊழ்த்த புறவு பெண் தகமையுடைய நல்லாய் மண் நிறைந்த உலகத்து நிலை பெறும் புகழை விரும்பி பிறந்து சென்ற தலைவர் மீண்டும் வருதலை கண்களில் தீட்டிய மையினை போன்று காயாஞ்செடிகளும் நுண்ணி அரும்புகளும் மலரப்பெற்ற காடுகள் சொல்லும் மன்னியல் ஞானத்து மண்ணுள் புகழ் வேண்டி பெண்ணியல் நல்லாய் பிரிந்தார் வரல் கூறும் கண்ணியல் அஞ்சனம் தோய்ந்த போல் காயாவும் நுண்ணரும்பு ஊழ்த்த புறவு. தோழி பருவங்காட்டி வற்புறுத்துவது. கருவிலை கண்மலர் போல் பூத்தன கார்க்கு ஏற்று எரிவன புற்றன தோன்றி வரிவளை முன்கை இறப்பத் துறந்தார் வரல் கூறும் இன்சொல் பலவும் உரைத்து கருவிலை கண்மலர் போல் பூத்தன கார்க்கு ஏற்று எரிவன புற்றன தோன்றி வரிவளை முன்னகை இறப்பத் துறந்தார் வரல் கூறும் இன்சொல் பலவும் உரைத்து கார்காலத்தில் கண்மலர் போல பூத்த கரும்பிலம் பூக்களும் கருவிலை கண்மலர் போல் பூத்தன தீயக்கு அழகினையுடைய பூக்களும் வரியுடைய வளைகள் முன்னங்கை நின்று கழல எரிவனப்புற்றன தோன்றி வரிவளை முன்னங்கை இறப்ப துறந்தார் வழக்கூறும் இனிய சொற்கள் பலவும் சொல்லி பிரிந்து சென்ற தலைவன் வருவார் என்பதை கூறும் முன்னக்கை இறப்ப துறந்தார் வழக்கூறும் இன்சொல் பலவும் உரைத்து கார்காலத்தில் கண்மலர் போல
பூத்த கருவிளம் பூக்களும் தீனது அழகினுடைய பூக்களும் வரியுடைய வளைகள் முன்னிங்கை நின்று கலல இனிய சொற்கள் பலவும் சொல்லி பிரிந்து சென்ற தலைவர் வருவார் என்பதை கூறும். கரிவளை கண்மலர் போல பூத்தன கார்க்கு ஏற்றி எரிவன புற்றன தோன்றி வரிவளை முன்னங்கை விரப்ப துறந்தார் அருள் கூறும் இன்சொல் பலவும் உரைத்து. வான்ஏறு வானத்து உரற வயமுரண் ஆண் ஏற்று ஒருத்தல் வயமுரண் ஆண் ஏற்று ஒருத்தல் அதனோடு எதிர் செருப்ப காண்யாற்று ஒளியின் கடுமான் தேர் என் தோழி மேனி தளர்ப்ப வரும் வான்ஏறு வானத்து உரற வயமுரண் ஆண் ஏற்று ஒருத்தல் அதனோடு எதிர் செருப்ப காண்யாற்று ஒளியின் கடுமான் தேர என் தோழி மேனி தளர்ப்ப வரும். என் தோழி வானத்தில் ஏற்படும் இடியின் ஓசை மிகுந்த காலத்தில் வழியினையும் வான்ஏறு வானத்து உரற மாறுபாட்டினையும் உடைய எருமை வெகுளுமாறு வயமுரண் ஆண் ஏற்று ஒருத்தல் அதனோடு எதிர் செருப்ப குதிரை பூட்டப்பட்ட நம் காதலர் தேர் காட்டாற்றின் ஒளி போலும் ஒளி எழுப்பி உன் மேனி தளைக்க வருவார். காண்யாற்று ஒளியின் கடுமான் தேர் மேனி தளர்ப்ப வரும். என் தோழியே வானத்தில் ஏற்படும் இடியின் ஓசை மிகுந்த இக்காலத்தில் வழியினையும் மாறுபாட்டினையும் உடைய எருமை வெகுளுமாறு குதிரை பூட்டப்பட்ட நம் காதலர் தேர் காட்டாற்றின் ஒளி போலும் ஒளி எழுப்பி உன் மேனி தளைக்க வருவார். வான்ஏறு வானத்து உரற வயமுரண் ஆண் ஏற்று ஒருத்தல் அதனோடு எதிர் செருப்ப காண்யாற்று ஒளியின் கடுமான் தேர் என் தோழி மேனி தளர்ப்ப வரும். தோழி பருவம் காட்டி தலைமகளை வற்புறுத்து. புனர்தரு செல்வம் தருபாருக்கு சென்றார் வனர் ஒளி ஐம்பாலாய் வல்வருதல் கூறும் அனர்த்து எழுப்பாம்பின் தலைபோல் புனர்கோடல் பூங்குழலை ஈன்ற புறவு புனர்தரு செல்வம் தருபாக்குச் சென்றார் வனர் ஒளி ஐம்பாலாய் வல்வருதல் கூறும் அனர்த்து எழுப்பாம்பின் தலைபோல் புனர்கோடல் பூங்குலை ஈன்ற புறவு. குளர்ச்சியுடைய தலைத்த கூந்தலுடையாய் புனர்தரு செல்வம் தருபார்க்குச் சென்ற மேலோங்கி எழும் பாம்பு எடுக்கும் படம் போல பொருந்தி வெண்காந்தல் பூங்கொத்துகளை ஈன்ற இம்மை மறுமை பக்கங்களை பொருந்துதலுடைய காடுகள் பொருளை கொண்டு வர உன்னை பிரிந்து சென்ற தலைவர் இறைந்து திரும்புவதை கூறாமல் கூறி நிற்கின்றன. புனர்தரு செல்வம் தருபார்க்குச் சென்றார் மணர் ஒளி ஐம்பாலாய் வல்வருதல் கூறும் அனர்த்து எழுப்பாம்பின் தலைபோல் புனர்கோடல் பூங்குலை ஈன்ற புறவு. சூழ்ச்சியுடைய தலைத்த கூந்தலுடையாய் மேநோக்கி எழும் பாம்பு படம் எடுக்கும் போல பொருந்திய வெண்காந்தல் பூக்களை ஈன்ற இம்மை மறுமை இன்பங்களை பொறுத்ததலுடைய காடுகள் பொருளை கொண்டு வர உன்னை பிரிந்து சென்ற தலைவர் இறைந்து வருவதை கூறாமல் கூறி நிற்கின்றன. புனர்தரு செல்வம் தருபார்க்குச் சென்றார் வனர் ஒளி ஐம்பாலாய் வல்வருதல் கூறும் அனர்த்து எழுப்பாம்பின் தலைபோல் புனர்கோடல் பூங்குலை ஈன்ற புறவு. தோழி பருவங்காட்டி தலைமகளை வற்புறுத்தது. மையலில் உண்கண் மயில் அன்ன சாயலாய் ஐயம் தீர் காட்சி அவர் வருதல் திண்ணிதாம் நெய் அணி குஞ்சரம் போல இரு கொன்மூ வைகளும் ஏறும் வளம் மையலில் உண்கண் மயில் அன்ன சாயலாய் ஐயம் தீர் காட்சி அவர் வருதல் திண்ணிதாம் நெய் அணி குஞ்சரம் போல இருள் கொன்மூ வைகளும் ஏறும் வளம். கருமையும் அழகும் பொருந்திய மையலில் மையுடைய கண்களையுடைய மயில் போலும் சாயலினுடையாய் மயில் எழில் உன் கண் மயில் அன்ன சாயலாய் எண்ணெய் பூசப்பட்ட யானைகள் போல் கரிய மேகங்கள் ஐயம் தீர் காட்சி அவர் வருதல் நெய் அணி குஞ்சரம் போல் இருள் கொன்மூ வைகளும் நாடோறும் வளமாக எழா நிற்கின்றன. கொன்மூ வைகளும் ஏறும் வளம். ஆகவே ஐயம் தீர்ந்த அறிவினுடைய நம் தலைவன் மீள வருதல் உண்மை. ஐயம் தீர் காட்சி அவர் வருதலும் திண்ணிதாம். கருமையும் அழகும் பொருந்திய மையுடைய கண்களுடைய மயில் போலும் சாயலினுடையாய் எண்ணெய் பூசப்பட்ட யானைகளைப் போல் கரிய மேகங்கள் நாடோறும் வளமாக எழா நின்றன. ஐயம் தீர்ந்த அறிவுடைய நம் தலைவன் மீள வருதல் உண்மை. மையலில் உன் கண் மயில் அன்ன சாயலாய் ஐயம் தீர் காட்சி அவர் வருதல் திண்ணிதாம் நெய் அணி குஞ்சரம் போல் இரு கொன்மூ வைகளும் ஏறும் வளம். தோழி பருவங்காட்டி தலைமகளை வற்புறுத்தது. ஏந்து எழில் அல்குலாய் ஏமார்ந்த காதலர் கூந்தல் வனப்பின் பெயல்தாழ வேந்தர் களிறியேறி வாழ் அரவம் போல கண் வவ்வி ஒளிருபும் இன்னும் மலை. ஏந்து தொழில் அல்குலாய் ஏமார்ந்த காதலர் கூந்தல் வனப்பின் பெயல்தாழ வேந்தர் களிறு எறிவாள் அரவம் போல கண்வவ்வி ஒளிருபு மின்னும் மலை. பருவமிக அழகினையுடையாய் ஏந்துமில் அல்குல்லாய் தம் தலைவரோடு கூடி இன்பம் துய்த்த மகளின் சரிந்த கூந்தலினிது அழகு போல் மழை பெய்ய
ஏமார்ந்த காதலர் கூந்தல் வனைப்பின் பெயல் தாழ வேந்தர் களிறு, அதாவது அரசர் மழை பெய்ய அரசர் யானையை வெட்டி வீழ்த்துகின்ற ஒளியினுடைய வாளைப் போல வேந்தர் களிறு ஏறி வாழ் அரவம் போல கண்வவ்வி ஒளிருபு மின்னும் மழை கண்களை கவர்ந்து ஒளிவிட்டு மின்னா நின்றது. பருவமிகு அழகினையுடையார் தம் தலைவரோடு கூடி இன்பம் துய்த்த மகளிரின் சரிந்த கூந்தலினது அழகு போல மழை பெய்ய அரசர் யானையை வெட்டி வீழ்த்துகிற ஒளியுடைய வாளினைப் போல கண்களை கவர்ந்து ஒளிவிட்டு மின்னா நின்றது. ஏந்து எழில் அல்குலாய் ஏமார்ந்த காதலர் கூந்தல் வனப்பின் பெயர் தாழ வேந்தர் களிறு ஏறி வாழ் அரவம் போல கண்வவ்வி ஒளிர்வு மின்னும் மழை. தோழி பருவம் காட்டி வற்புறுத்தது. செல்வம் தரல் வேண்டி சென்ற நம் காதலர் சென்ற நம் காதலர் வல்லே வருதல் தெளிந்தாம் வயங்கிலாய் முல்லை இலங்கு எயிறு ஈன நறுந்தன்கண்ணார் மெல்ல இனிய நகும் செல்வம் தரவேண்டி சென்ற நம் காதலர் வல்லே வருதல் தெளிந்தாம் வயங்கிலாய் முல்லை இலங்கு எரியீன நறுந்தன் கண்ணார் மெல்ல இனிய நகும். விளங்கா நின்ற அணிகளுடையாய் வயங்கிலாய் முல்லை கொடிகள் விளங்குகின்ற மகளிரின் பற்களைப் போல அரும்பும் ஈனும் வகை செல்வம் முல்லை இலங்கு எயிறு ஈன நறுந்தன் கார் மெல்ல இனிய நகும். நல்ல கொளிந்த மேகங்கள் மெல்ல இனியவாக மின்னா நின்றன. ஆதலால் பொருள் தேடிச் சென்ற நம்ம தலைவர் விரைந்து வருதலை தெரிய அறிந்ததாம். செல்வம் தர வேண்டி சென்ற நம் காதலர் வல்லே வருதல் தெளிந்ததாம். விளங்கா நின்ற அணிகளுடையாய் முல்லை கொடியில் விளங்குகின்ற மகளிரின் பற்களைப் போல அரும்பு ஈனும் வகை நல்ல குளிர்ந்த மேகங்கள் மெல்ல இனியவாக மின்னா நின்றன. பொருள் தேடிச் சென்ற நமது தலைவர் விரைந்து வருதலை தெளிய அறிந்ததாம். செல்வம் தரவேண்டி சென்ற நம் காதலர் வல்லே வருதல் தெளிந்ததாம். வயங்கிலாய் முல்லை இலங்கு எயிறின நறுந்தன் கார் மெல்ல இனிய நகும். திருந்திலாய் காதல் தீர்குவர் அல்லர் குறுந்தின் குவியினர் உள் உரையாக திருந்து இன் இழி வண்டு பாட இருந்தும்பி இன்குழல் ஊதும் பொழுது திருந்திலாய் காதலர் தீர்குவர் அல்லர் குறுந்தின் குவியினர் உள் உரையாக திருந்தும் இன் இழி வண்டு பாட இருந்தும்பி இன்குழல் ஊதும் பொழுது. திருந்திய அணிகளுடையாய் திருந்திலாய் குருந்த மரத்தின் குவிந்த பூக்களின் உள்ளிடமே தமக்கு உறைவிடமாக இருந்தது. குருந்தின் குவியினர் உள் உரையாக திருந்து இன் இழி வண்டு பாட திருந்திய இனிய என்னும் பண்ணை வண்டுகள் பாட கரிய தும்பிகள் இனிய குழலை ஊதா நிற்கும் இக்காலத்தில் நம் தலைவர் நீங்கியிருப்பார் அல்லர். ஆகா திருந்து இன் இழி வண்டு பாட இருந்தும்பி இன்குழல் ஊதும் பொழுது காதர் தீர்குவர் அல்லர். திருந்திய அணிகளுடையாய் குருந்த மரத்தின் குவிந்த பூக்களின் உள்ளிடமே தமக்கு உறைவிடமாக இருந்து திருந்திய இனிய இலியென்னும் பண்ணை வண்டுகள் பாட கரிய தும்பிகள் இனிய குழலை ஊதா நிற்கும் இக்காலத்தில் நம் தலைவர் நீங்கியிருப்பார் அல்லர். திரிகுலாய் காதலர் தீர்குவர் அல்லர் குருந்தின இக்குவியினர் உள்ளுரை ஆகம திருந்து இன் இழி வண்டு பாட இருந்தும்பி இன்குழல் ஊதும் பொழுது. கருங்குழல் கையுற மா மயில் ஆள பெருங்களி வானம் உறரும் பெருந்தோள் செயலை இளந்தளிர் அன்ன நின்மேனி பயலை பழங்கண் கொள்ள. கருங்குயில் கையுற மா மயில் ஆள பெருங்களி வானம் உறரும் பெருந்தோள் செயலை இளந்தளிர் அன்ன நின்மேனி பயலை பழங்கண் கொள. பெரிய தோளினையுடையாய் பெருந்தோள் அசோகினது இளந்தளிர் போன்ற உடம்பினது பசலையானது செயலை இளந்தளிர் அன்ன நின்மேனி பயலை பழங்கண் கொள்ள. மெலிய கொள்ளவும் கரிய குயில்கள் செயலற்று துன்புறவும் கருங்குவில் கையற பெரிய மயில்கள் கழித்து ஆடவும் மயில் ஆள பெரிய ஒளிகளுடைய மேகங்கள் முழங்காமல் நிற்கும் பெருங்களி வானம் உறரும். தலைவன் வருவதைக் கண்டு தலைவி மகிழ்ச்சி அடைய, அதாவது இதெல்லாம் எதுக்காக நடக்குதுன்னா தலைவன் வருவதைக் கண்டு தலைவி மகிழ்ச்சி அடைவதாக. பெரிய தோளையுடைய அசோகினது இளந்தளிர் போன்ற உடம்பானது பசலையானது மெலிவு கொள்ளவும் கரிய குயில்கள் செயலற்று துன்புறவும் பெரிய மயில்கள் கழித்து ஆடவும் பெரிய ஒளியுடையாய் மேகங்கள் முழங்காமல் நிற்கும் கருங்குயில் கையற மாயில் ஆள பெருங்களி வானம் உறரும் பெருந்தோள் செயலை இளந்தளிர் அன்ன நின்மேனி பயலை பழங்கண் கொள. தோழி பருவங்காட்டி தலைமகளை உரை வற்புறுத்தது. அரைக்கல் இரு வரைமேல் பாம்பு சவட்டி பறைக்குரல் ஏரோடு பவ்வம் பருகி உரைத்து இருள் கூர்ந்தன்று வானம் பிறைத்தகை கொண்டன்று பேதை நுதல். அரைக்கல் இரு வரைமேல் பாம்பு சவட்டி பறைக்குரல் ஏரோடு
பௌவம் பருகி உரைத்துயில் கூர்ந்தன்று வானம் பிறைத்தகை கொண்டன்று பேதை நுதல். பேதை மேகமானது கடல் நீரை குடித்தது. அரைக்கல் இருவரை மேல் பாம்பு சவட்டி பறைபோலும் ஒளிகளுடைய இடியொற்றால் பறைக்கோம் ஏரோடு பௌவம் பருகி ஒளிகளி ஒடியாற்றலாலே உரைத்தது இரு கூர்ந்தன்று. பாம்புகளை வருத்தி பாறை கற்களுடைய பக்க மலையின் மேல் நீரை சுரிந்து இருளை மிக்கது. பாறை அரைக்கல் இரு வரை மேல் பாம்பு சவட்டி ஆதலின் உனது நெற்றி பிறை மதியின் அழகை கொண்டதே. பிறைத்தகை கொண்டன்று இறை கூர்ந்தன்று வானம் பிறைத்தகை கொண்டன்று பேதை நுதல். நுதல் என்பது நெற்றி. பேதையே மேகமானது கடல் நீரை குடித்து பறையொளி போலும் ஒளியுடைய இடியோற்றலாலே பாம்புகளை வருத்தி பாறை கற்களுடைய பக்க மலையின் மேல் நீரை சொரிந்து இருளை மிக்கது. ஆதனால் உனது நெற்றி பிறைமதியின் அழகை கொண்டதே. அரைக்கல் இருவரை மேல் பாம்பு சவட்டி பறைக்குரல் ஏரோடு பௌவம் பருகி உரைத்து இருள் கூர்ந்தன்று வானம் பிறைத்தகை கொண்டன்று பேதை நுதல். கல்பையில் வானம் கடந்தார் வர கல்பையில் கானம் கடந்தார் வர ஆங்கே நல் இசை ஏறாடு வானம் நடுநிற்ப ஆங்கே நல் இசை ஏரோடு வானம் நடுநிற்ப செல்வர் மனம் போல் கவின் ஈன்ற நல்கூர்ந்தார் மேனிப்போல் புல்லென்று காடு. நல்கூர்ந்தார் மேனிப்போல் புல்லென்ற காடு. கல்பயல் கானம் கடந்தார் வர ஆங்கே நல் இசை ஏரோடு வானம் நடுநிற்ப செல்வம் மனம் போல் கவின் ஈன்ற நல்கூர்ந்தார் மேனிப்போல் புல்லென்ற காடு. மலை நெருங்கிய காட்டை கடந்து சென்ற தலைவர் கல்பயனும் கானம் கடந்தார் வர வந்த பொழுது மேகங்கள் மிக்க ஒளியுடைய உருமேற்றுடனே நடுவு நின்று எங்கும் பெய்தலால் வறுமையுற்றலால் உடம்பு போல மெலிந்த பொலிவளர்ந்த காடுகள் பொருளுடையார் மனம் போல அழகை தந்தன. நல்லிசை ஏரோடு வானம் நடுநிற்ப செல்வர் மனம் போல் கவி நின்ற நல்கூர்ந்தார் மேனிப்போல் புல்லென்ற காடு. மலை நெருங்கி காட்டை கடந்து சென்ற தலைவர் வந்த பொழுதே மேகங்கள் மிக்க ஒளியுடைய உருமேற்றுடனே நடுவு நின்று எங்கும் பெய்ததால் வறுமையுற்றார் உடம்பு போல முன்பு மெலிந்த காடுகள் பொருளுடையார் மனம் போல அழகை தந்தன. கல்பையில் கானம் கடந்தார் வர ஆங்கே நல் இசை ஏரோடு வானம் நடுநிற்ப செல்வ மனம் போல் கவி நின்ற நல்கூர்ந்தார் மேனி போல் புல் என்ற காடு. நாஞ்சில் வளவன் நிறம் போல பூஞ்சினை செங்கால் மரா அம் தகைந்தன. நாஞ்சில் வளவம் நிறம் போல பூஞ்சினை செங்கால் மரா அம் தகைந்தன. பைங்கோல் தொடிப்பொலி முன் கையால் தோல் துணையா வேண்டி நெடு இடை சென்றது என் நெஞ்சு. நாஞ்சில் வளவன் நிறம் போல பூஞ்சினை செங்கால் மரா அம் தகைந்தன. பைங்கோல் தொடிப்பொலி முன் கையால் தோல் துணையா வேண்டி நெடு இடை சென்றது என் நெஞ்சு. களப்படை வெற்றியுடையானது வெண்ணிறம் போல பூங்கொம்பினும் நாஞ்சில் வளவும் நிறம் போல பூஞ்சினை செவ்விய தாளினையுடைய வெண்கடம்புகள் மலர்ந்தன. செங்கால் மரா அம் தகைந்தன ஆதலால் என் மனம் பசுமையாக திரண்ட வளைவுகள் விளங்குகின்ற முன்னங்கை உடையவளின் தோள்கள் துணையாக வேண்டி நெடிய காட்டுவழி கடந்து சென்றது. பைங்கோல் தொடிப்போலி முன் கையால் தோல் துணையா வேண்டி நெடு இடை சென்றது. களப்படை வெற்றியையுடையவனது வெண்ணிறம் போல பூங்கொம்பனியும் செவ்விய தாளினையுடைய வெண்கலம்புகள் மலர்ந்தன ஆதலால் என் மனம் பசுமையாக திரண்ட வளைகள் விளங்குகின்ற முன்கையை உடையவளின் தோள்கள் துணையாக வேண்டி நெடிய காட்டுவழியை கடந்து சென்றது. அதாவது களப்படை வென்றவன் என்பது பலராமன். நாஞ்சில் வளவன் நிறம் போல பூஞ்சினை செங்கால் மரா அம் தகைந்தன. பைங்கோல் தொடிப்பொலி முன் கையால் தோல் துணையா வேண்டி நெடு இடை சென்றது என் நெஞ்சு. அது வினை முற்றிய தலைமகள் பாகர்க்கு சொல்லியது. வீறுசால் வேந்தன் வினையும் முடிந்தன. ஆறு பதம் இனியும் ஆயின. ஏரோடு அருமணி நாகம் அணுங்க செருமன்னர் சேனைபோல் செல்லும் மலை. வீறுசால் வேந்தன் வினையும் முடிந்தன. ஆறு பதம் இனி ஆயின. ஏரோடு அருமணி நாகம் அணுங்க செருமன்னர் சேனைபோல் செல்லும் மலை. சிறப்படைந்த அரசனுடைய போர் தொழில்களும் முற்று பெற்றன. வீறுசால் வேந்தன் வினையும் முடிந்தன. செவ்விய இனியவனாயின் மேகங்கள் அரிய மணியினுடைய பாம்புகள் வருந்தும் வகை உருமேற்றுடனே போர் புரியும் வேந்தரசின் சேனைபோல் செல்லா நிற்கும். அதனால் நாமே செல்ல கடவோம். ஆறு பதம் இனிய ஆயின. ஏரோடு அருமணி நாகம் அணுங்க செருமன்னர் சேனைபோல் செல்லும் மலை. சிறப்படைந்த அரசனுடைய போர் தொழில்கள் முற்று பெற்றன. செவ்விய இனியவாயின மேகங்கள் அரிய மணிமனையுடைய பாம்புகள் வருந்தும் வகை உருமேற்றுடனே போர் புரியும் வேந்தரின் சேனை போல் செல்லா நிற்கும். ஆகவே நாமளே செல்லக்கடுவோம். வீறுசால் வேந்தன் வினையும் முடிந்தன. ஆறு பதம் இனி ஆயின. ஏரோடு அருமணி நாகமடுங்க செருமன்னர் சேனை போல் செல்லும் மலை. வினை முற்றிய
தலைமகள் பாகற்குச் சொல்லியது. வினைமுற்று தலைமகள் பாகற்குச் சொல்லியது. பொறிமான் புனைத்தின் தேர் போந்த வழியே. பொறிமான் புனைத்தின் தேர் போந்த வழியே. சிறுமுல்லை போது எல்லாம். சிறுமுல்லை போது எல்லாம். செவ்வி நறுமுதல். செவ்வி நறுமுதல். செல்வமலை தடங்கண் சில்மொழி. செல்வமலை தடங்கண் சில்மொழி. பேதைவாய் முள் எயிறு ஏற்ப வடிந்து. பேதைவாய் முள் எயிறு ஏய்ப்ப வடிந்து. பொறிமான் புனைத்தினை தின்சேர் போந்த வழியே. சிறுமுல்லை போது எல்லாம். செவ்விய நறுநுதல். செல்வமலை தடங்கண் சில்மொழி. பேதைவாய் எயிறு ஏய்ப்ப வடிந்து. எந்திரச் செய்கைகளான மாட்சியமைக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட திண்ணிய தேர் வந்த வழியிதே. பொறிமான் புனைத்தின் தேர் போந்த வழியே. சிறிய முல்லை அரும்புகளெல்லாம் கூர்மையுற்று செவ்விய அழகிய நெற்றி எனும் வளவளப்பான மலைபோல் குளிர்ந்த அகன்ற கண்களையும் சிறு முல்லை போல் எல்லாம் செவ்வினர் நுதல் செல்வம் மலைத்தடங்கள் கண் மொழி சிலவாகிய மொழியினுடைய மடவானது வாயின்கண் உள்ள கூறிய பற்களை ஒவ்வா நிற்கும். செல்வமலை தடங்கண் மொழி பேதைவாய் முள் எயிறு ஏய்ப்ப வடிந்து. எந்திரச் செய்கைகளான மாட்சியமைக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட திண்ணிய தேர் வந்த வழியிதே. சிறிய முல்லையின் அரும்புகளெல்லாம் கூர்மையுற்று செவ்விய அழகினையும் நெற்றியும் வளவளப்பான மலைபோர் குளிர்ந்த அகன்ற கண்களையும் சிலவாகிய மொழியினுடைய மடவாளது வாயின்கண் கூறிய பற்கள் ஒவ்வா நிற்கும். பொறிமான் புனைத்தின் தேர் போய்ந்த வழியே. சிறு முல்லை போது எல்லாம். செவ்விய நறுநுதல். செல்வமலை தடங்கண் சில்மொழி. பேதைவாய் முள் எயிறு ஏய்ப்ப வடிந்து. வினைமுற்றிய தலைமகள் பாகற்குச் சொல்லியது. இளையரும் ஈரம் கட்டு அயர. இளையரும் ஈரங்கட்டு அயர. உளை அணிந்து புல் உன் களிமாவும் பூட்டிய. புல் உன் களிமாவும் பூட்டிய நல்லார் இளநலம் பேணிக்கவினி. நல்லார் இளநலம் பேணிக்கவினி. வளமுடையார் ஆக்கம்போல் பூத்தனக்காடு. வளமுடையார் ஆக்கம் போல் பூத்தனக்காடு. இளையாரம் ஈரங்கட்டு அயர. உளை அணிந்து புல் உன் களிமாவும் பூட்டிய. நல்லார் இளநலம் போல கவினி. வளமுடையார் ஆக்கம்போல் பூத்தன வண்டு. சேவகரும் குளிர்காலத்திற்குரிய உடையினை உடுக்க. இளையாரம் ஈரங்கட்டு அயர. உளையணிந்து தலையாட்டம் அணிந்து. புல் உன் களிமாவும் புல்லை உண்ட மணஞ்செருக்கிய குதிரியம். புல் உன் களிமாவும் தேருடன் பூட்டுதலை செய்ய. களிமாவும் பூட்டிய நற்குணமுடைய மகளிர் இளமை போல் செவ்வி போல. நற்குணமுடைய மகளிரின் இளமை செவ்வி போல. நல்லார் இளநலம் போல கவினி. அழகுற்று வருவாயுடையது செல்வம் போல பொலிவுற்றன. வளமுடையார் ஆக்கம்போல் பூத்தன காடு. சேவகரும் குளிர்காலத்துக்குரிய உடையினை உடுக்க தலையாட்டம் அணிந்து. புல்லினையுடைய மணஞ்செருக்கிய குதிரையும் தேருடன் பூட்டுதலை செய்ய. காடுகள் நற்குணமுடைய மகளிர் இளமை செவ்வி போல் அழகுற்று வருவாயுடையாரது செல்வம் போல பொலிவுற்றன. இளையரும் ஈரங்கட்டு அயர. உளையணிந்து புல் உன் களிமாவும் பூட்டிய. நல்லார் இளநலம் போல கவினி. வளமுடையார் ஆக்கம்போல் பூத்தன காடு. தோழி தலைமகற்கு பருவங்காட்டி வற்புறுத்தது. தோழி தலைமகற்கு பருவங்காட்டி வற்புறுத்தது. கண்திரள் முத்தம் கடுப்ப புறவியெல்லாம். கண்திரள் முத்தம் கடுப்ப புறவியெல்லாம். தன்துளி ஆழி புரள. புயல் கான்று கொண்டு எழில் வானமும் கொண்டன்று. எவன்கொலோ ஒண்டோடி ஊடும் நிலை. கண்திரள் முத்தம் கடுப்ப புறவியெல்லாம். தன்துளி ஆதலின் புறவ புயல் கான்று கொண்டு எழில் வனவும் கொண்டன்று. எவன்கொலோ கொண்டோடி ஊடும் நிலை. ஒள்ளிய வளையல்கள் அணிந்தவளே ஒண்டோடி காடெங்கும் இரண்டிரண்ட மேனி திரண்ட முத்தத்தையொத்த குளிர்ந்த நீர்த்துளிகளும் ஆலங்கட்டிகளும் பொருளும் மேகம் மலைபோல் கொண்டு. கண்திரள் முத்தம் கடுப்ப புறவியெல்லாம். தன்துளி ஆழி புரள புயல்கான்று அழகினுடைய வானத்திடையெல்லாம் கொண்டது. எழில் வானமும் கொண்டன்று. ஒண்டோடி ஒள்ளிய வளையல்கள் அணிந்தவளே காடெங்கும் இடந்திரண்ட மேனி திரண்ட முகத்தையொப்ப குளிர்ந்த நீர்த்துளிகளும் ஆலங்கட்டிகளும் பொருளும் மேகம் மழை பொழிந்து கொண்டு அழகினையுடைய வானத்திடத்தையெல்லாம் கொண்டது. கண் திறந்து முத்தம் கடுப்ப புறவி எல்லாம் தன் துளி ஆழி புரள புயல் கான்று கொண்டு எழில் வானமும் கொண்டன்று. எவன்கொலோ ஒண்டோடி ஊடும் நிலை. வினைமுற்றிய தலைமகள் நெஞ்சோடு சொல்லியது. வினைமுற்றிய தலைமகள் நெஞ்சோடு சொல்லியது. எல்லா வினையும் கிடப்ப எழுநெஞ்சே. கல்வோங்கு காணம் களிற்றின் மதம் நாரும். பல்லிருங்கூந்தல் பனிநோனால் கார்வானம் எல்லியும் தோன்றும் பெயல். எல்லா வினையும் கிடப்ப எழுநெஞ்சே. கல்வோங்கு காணம் களிற்றின் மதம் நாரும். கல்லிருங்கூத்தல் பனிநோனால் கார்வானம் எல்லியும் தோன்றும். மலைகள் உயர்ந்த காடுகள் யானையின் மதம் நார நிற்கும். எல்லா வினையும் கிடப்ப எழுநெஞ்சு. கல்வோங்கு காணும் களிற்றின் மதம் நாரும். கரிய வானத்தின் மலை மென்மையாக தோன்றா நிற்கும்.
பல்லிருங்கு கூந்தல் பனி நோனால் கார்வானம் எல்லியும் தோன்றும் பெயல் பலவாகிய கரிய கூந்தலுடையவள் ஆற்றிருந்ததற்கு நான் கூறிய சொல்லை இனி பொறுக்க மாட்டாள். எல்லாவினையும் கிடப்ப எழு நெஞ்சே மனமே எல்லா தொழிலும் ஒளிந்து நீ போவதற்கு ஒருமைப்படு எல்லியும் தோன்றல் பெயல் கூந்தல் ஆற்றியிருந்ததற்கு நான் கூறிய சொல்லை இனி பொறுக்க மாட்டாள். மலைகள் உயர்ந்த காடுகள் யானையின் மத நாரா நிற்கும் கரிய வானத்திறங்கு மலை மென்மையாக தோன்றா நிற்கும் ஆதலின் பலவாகிய கூந்தலையுடையவள் ஆற்றியிருந்ததற்கு நான் கூறிய சொல்லை நீ பொறுக்க மாட்டாள். மனமே எல்லா தொழிலும் ஒளிந்து நிற்க நீ போதற்கு ஒருபடு. எல்லாவினையும் கிடப்ப எழு நெஞ்சே கல் ஓங்கு காணும் களிற்றின் மதம் நாளும் பல்லிறங்கூர்ந்தல் பனி நோனால் கார்வானம் எல்லியும் தோன்றும் பெயல் பருவம் கண்டழிந்த தலைமகள் ஆற்றல் வேண்டி தோழி தனது ஆற்றாமை தோன்ற உரைத்தது. பருவம் கண்டழிந்த தலைமகள் வேண்டி ஆற்றல் வேண்டி தோழி தனது ஆற்றாமை தோன்ற உரைத்தது. கருங்கால் வரகின் பொறிப்போல் அரும்பு அவிழ்ந்து கருங்கால் வரவின் பொறிப்போல் அரும்பு அவிழ்ந்து ஈர்ந்தன் புறவில் தெருவில் மறந்து சேர்ந்தன செய்குறி வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவர்க்கு சேர்ந்தன செய்குறி வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவர்க்கு கருங்கால் வரகின் பொறிப்போல அரும்பு அவிழ்ந்து ஈர்ந்தன் புறவில் தெரும் வீ மலர்ந்தன சேர்ந்தன செய்குறி வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவர்க்கு குளிர்ச்சிமிக்க காட்டில் கரிய தாளையினுடைய வரகினது பொறியைப் போல தெரிந்தெழுந்த மலர்கள் அரும்புகள் முறுக்குடைந்து விரிந்தன. கருங்கால் வரகின் பொறிப்போல் அவிழ்ந்து ஈர்ந்தன புறவி தெருள் வீ மலர்ந்தன. தலைவன் அதை செய்த குறிகள் வந்துவிட்டன. சேர்ந்தன செய்குறி அவள் ஆதலால் தலைவன் இனி வரமாட்டார் என தலைவிக்கு பசலை அதிகரித்தது. வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவர்க்கு குளிர்ச்சி மிக்க காட்டில் கரிய தாளையினுடைய வரகினது பொறியைப் போல தெருளினிது மலர்கள் அரும்புகள் முறுக்குடைந்து விரிந்தன. தலைவன் செய்த குறிகள் வந்துவிட்டன. ஆதலால் தலைவன் இனி வரமாட்டார் என தலைவிக்கு பசலை அதிகரித்தது. கருங்கால் வரகின் பொறிப்போல் அரும்பு அவிழ்ந்தது ஈர்ந்தன் புறவில் தெருள் வீ மலர்ந்தன சேர்ந்தன செய்குறி வாரார் அவர் என்று கூர்ந்த பசலை அவர்க்கு தோழி தலைமகற்கு பருவங்காட்டி வற்புறுத்து. நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகை உடையவராகி புலம் எல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மலை நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகை உடையதாகி புலம் எல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மலை சிலவாகிய மொழியினுடையாய் சிலமொழி தோன்றி பூக்கள் நன்மை மிக்க கார்த்திகை திருவிழாவில் நாட்டிலுள்ளோர் கொளுத்தி வைத்த முதல் நாள் விளக்கைப் போல அழகுடையவனாகி இடம் எல்லாம் பூத்தன மலையும் தூதுடனே வந்தன. அதாவது நலமிகு கார்த்திகை நாட்டவரிட்ட தலைநாள் விளக்கின் தகை உடையதாகி புலால் எல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மலை சில மொழியினுடையாய் தோன்றி பூக்கள் நன்மை மிக்க கார்த்திகை விழாவில் நாட்டில் உள்ளோர் கொளுத்தி வைத்த முதல் நாள் விளக்கைப் போல அழகுடையவனாகி இடமெல்லாம் பூத்தன மலையும் தூதுடனே வந்தது. கார்த்திகை நாளில் நிறையாக விளக்கிட்டு விழா கொண்டாடும் வழக்கம் பண்டை நாளில் தொன்றுள்ளது. நலமிகு கார்த்திகை நாட்டவர் இட்ட தலைநாள் விளக்கின் தகை உடையவராகி புலம் எல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மலை ஊடுதற் பசலை மிகும் என தோழி தலைமகற்கு வற்புறுத்தது. ஊடுதலார் பசலை மிகும் என தோழி தலைமகற்கு வற்புறுத்தது. முருகியம் போல் வானம் முழங்கி இறங்க கூறிலை பூத்தன காணும் பரிவு எண்ணி எண்ணி உள்ளாத அகன்றார் என்று ஊடியாம் பாராட்ட பள்ளியுள் பாயும் பசப்பு முருகியம் போல் வானம் முழங்கி இறங்க குறுகிலை பூத்தன காணும் பிரிவு எண்ணி உள்ளாத அகன்றார் என்று ஊடியாம் பாராட்ட பள்ளியுள் பாயும் பசப்பு மேகம் குறிஞ்சி பாறை போல் முழங்குதலைச் செய்ய முருகியம் போல் வானம் முழங்கி இறங்க செய்ய குறுக்கத்திலே விருந்தன குறுக்கிலே பூத்தன காணும் நம் காதலர் பிரிதலை நன்றென்று நினைத்து பிரிவு எண்ணி உள்ளாத அகன்றார் என்று கூடியாம் நம் வருத்தத்தை கருதாது சென்றார் என்று நாம் ஊடுதலை பாராட்டுவதால் பசலை நோய் படுக்க இடத்தில் பருவம் உள்ளாத அகன்றார் என்று ஊடியாம் பாராட்ட பள்ளியுள் பாயும் பசப்பு மேகம் குறிஞ்சி பறை போல் முழங்குவதை செய்ய காட்டில் குறுக்கத்திலே விரிந்தன பிரிதலை நன்றென்று நினைத்து நம் வருத்தத்தை கருதாது சென்றார் என்று நாம் ஊடுதலை பாராட்டுதல் பசலை நோய் படுக்க இடத்திலே பரவும் முருகியம் போல் வானம் முழங்கி இறங்க குறுகினை பூத்தன காணம் பிரிவு எண்ணெய் உள்ளாது அகன்றார் என்று ஊடியாம் பாராட்ட பள்ளியுள் பாயும் பசப்பு. வினைமுற்றிய தலைமகள் நெஞ்சோடு சொல்லியது இமிழ் இசை வானம் முழங்க குமிழி பூ பொன் செய் குலையின் துணர் தூங்க
துணர் தூங்க தன்பதம் செல்வி உடைய தன்பதம் செல்வி உடைய சுரம் நெஞ்சே காதலை ஊர் கவ்வை அழுங்கச் சிலர்க்கு காதல் ஊர் கவ்வை அழுங்கச் செயலர்க்கு இமிலிசை வானம் முழங்க குமிழி பூப்பொன் செய்குலையின் துணர் தூங்க தன்பதம் செல்வி உடைய கரம் நெஞ்சே காதலை ஊர் கவ்வை அழுங்கச் சிலர்க்கு ஒலிக்கும் இசையுடைய வானம் முழங்குதலை செய்ய குமிழிகள் பூக்கள் பொன்னார் செய்யப்பட்ட குலை போல கொத்து கொத்துகளாய் தொங்க இமிலிசை வானம் முழங்க குமிழி பூ பொன் குலையின் துணர் தூங்க மனமே நம் காதலியின் ஊருக்கு அவர் அலர்கெடும் வகை நாம் சொலர்க்கு காடுகள் குளிர்ந்த பதமும் செவ்வியும் உடையவாயின. அலர் ஊரார் என்பது பழிச்சொல். செவ்விய உரையும் சொல்ல கரம் நெஞ்சே காதலை ஊர் கவ்வை அழுங்கற்கு சிலருக்கு ஒலிக்கும் இசையினுடைய வானம் முழங்குதற்கு செய்ய குமிழி பூக்கள் பொன்னார் செய்யப்பட்ட குலை போல கொத்துக்களாய் தொங்க மனமே நம் காதலின் ஊருக்கு அலர்கெடும் வகை நாம் செல்வதற்கு காடுகள் நிறைந்த பதமும் செவ்வியும் உடையவனாயின. அலர் என்பது ஊரார் கூறும் பழிச்சொல்லாகும். இமிழ் இசை வானம் முழங்க குமிழி பூ பொன் செய்குலையின் துணர் தூங்க தன்பதம் செல்வி உடைய கரம் நெஞ்சே காதலி ஊர் கவ்வை அழுங்கச் சிலர்க்கு. வினைமுற்றிய தலைமகள் நெஞ்சோடு சொல்லியது வினைமுற்று நெஞ்சோடு சொல்லியது பொங்கரும் ஞாங்கர் மலர்ந்தன தங்கா தகை வண்டு பான் முரலும் காணம் பகை கொண்டல் எவ்வெவ் திசைகளும் வந்ததென்று சேரும் நாம் செவ்வி உடைய சுரம் பொங்கரும் ஞாங்கர் மலர்ந்தன தாங்கள் தகை வண்டு பான் முரலும் காணம் பகை கொண்டல் எவ்வெவ் திசைகளும் வந்ததென்று சேரும் நாம் செவ்வி உடைய சுரம். சோலைகளெல்லாம் பக்கங்களில் பூத்தன. பொங்கரும் ஞாங்கர் மலர்ந்தன. காட்டின் கண்ணே தங்குதலென்று திரியும் அழகியுடைய வண்டுகள் இசைப்பாட்டை பாடா நின்றன. தங்கா தகைவண்டு பான் முரலும் காணம் பகைத்தெழுந்து மேக எல்லா திசைகளும் வந்தது பகை கொண்டல் எவ்வெவ் திசைகளும் வந்ததென்று சேரும் நாம் செவ்வி உடைய சுரம். காடுகளும் வந்தது எல்லா திசையிலும் வந்தது காடுகளும் தட்பமுடையவாயின அதனால் நாம் செல்ல கடவோம். சோலைகள் எல்லாம் பக்கங்களில் பூத்தன. காட்டின் கண் முன்னே தங்குதல் என்று திரியும் அழகியுடைய வண்டுகள் இசைப்பாட்டை பாடன்றன. பகைத்தொழிந்த மேக எல்லா திசையிலும் வந்தது காடுகளும் நட்புடையவனாய் தட்பமுடையவாயின அதனால் நாம் செல்ல கடவோம். பொங்கரும் ஞாங்கர் மலர்ந்தன தங்கா தகை வண்டு பான் முரலும் காணம் பகை கொண்டால் எவ்வளவு திசைகளும் வந்ததென்று சேரும் நாம் செவ்வி உடைய சுரம். வினைமுற்றிய தலைமகள் நெஞ்சோடு சொல்லியது வரைமல்க வானம் சிறப்ப உரைபோழ்ந்து இருநிலம் தீம்பெயல் தாழ விரைநார ஊதை உளரும் நறுந்தன் பேதை பேதை பெருமடம் நம்மாட்டு உரைத்து வரைமல்க வானம் சிறப்பு உரைபோழ்ந்து இருநிலம் தீம்பெயல் தாழ விரைநார ஊதை உளரும் நறுந்தன் பேதை பெருமடம் நம்மாட்டு உரைத்து மலைகள் வளம் நிறைய வானம் சிறப்பெய்த பெரிய பூமியை துளியால் ஊரடத்து இனிய மலையின் விழாமல் நிற்க வரைமல்க வானம் சிறப்ப உரைபோழ்ந்து இருநிலம் தீம்பெயல் தாழ விரைநார நறுமணம் கமலா நிற்க ஊதை காற்றானது காதலின் தலைவியின் வரமாட்டாள் என கருதி வருந்தி உரைக்கும். ஊதை உளரும் நறுந்தன் பேதை பெருமாடம் நம்பாட்டு உரைத்து வருந்திருக்கும் அறியாமையை நமக்கு தெரிவித்தது. நரிய குளிர்ந்த சோலையில் அசையாமல் நிற்கும் ஆதலால் நீ விரைந்து செல்வாயாக. மலைகள் வளம் நிறைய வானம் சிறப்பெய்த பெரிய பூமியை துளிகளால் ஊடறுத்து இனிய மலை விழாமல் நிற்க நறுமணம் கமலா நிற்க ஊதை காற்றானது காதலியின் தலைவன் வரமாட்டான் என கருதி வருந்தி இருக்கும் அறியாமையை நமக்கு தெரிவித்தது. நரிய குளிர சோலையில் அசையாமல் நிற்கும் ஆதலால் நீ விரைந்து செல்வாயாக. வரை மல்க வானம் சிறப்ப உரைபோழ்ந்து இருநிலம் தீம்பெயல் தாழ விரைநார ஊதை உளரும் நறுந்தன் பேதை பெருமடம் நம்மாட்டு உரைத்து. வினைமுற்றிய தலைமகன் பாகற்குச் சொல்லியது கார்சேன் இகழ்ந்த கரை மருங்கி நீர் சேர்ந்து எருமை எழில் ஏறு எரிப்பவர் சூடி சிறுமிகு மல்லரின் செம்மாக்கும் செவ்வி திருநுதர் யாம் செய்குறி. கார்சேன் இகழ்ந்த கரை மருங்கி நீர் சேர்ந்து எருமை எழில் ஏறு எரிபவர் சூடி செருமிகு மல்லரின் செம்மாக்கும் செவ்வி திருநுதர் யாம் செய்குறி. எருமையானது எழுச்சியோட ஆண்மேகத்தையுடைய வானின் எல்லையை கடந்து உயர்ந்த கரையின் பக்கத்தில் உள்ளது. கார்சேன் இகழ்ந்த கரை மருங்கி நீர் சேர்ந்து எருமை எழில் ஏறு வானின் எல்லையை கடந்து உயர்ந்த கரையின் பக்கத்தில் உள்ள நீரை அடைத்து எரியப்பட்ட
கொடிகளை சூடிக்கொண்டு போரின்கண் மரமிக்க வீரனைப் போல் இருமாந்திருக்கும் காலமே அழகிய நெற்றியுடையலாக்கு நாம் மீள்வதற்கு செய்த குறியாகும். ஆகவே விரைந்து தேரைச் செலுத்துவாய். சிறுமிகு மல்லரின் செம்மாக்கும் செவ்வி திருநுதற்கும் யாம்செய் குறி. எருமையானது எழுச்சியுடைய ஆண்மேகத்தை உடைய வானின் எல்லையை கடந்து உயர்ந்த கரையின் பக்கத்தில் உள்ளது. நிறையடைந்து எரியப்பட்ட பூங்குடையை சூடிக்கொண்டு போரின்கண் மரமிக்க வீரரைப் போல் இருமாந்திருக்கும் காலமே அழகிய நெற்றியுடையதற்கு நாம் வீழ்வதற்கு செய்த குறியாகும். ஆகவே விரைந்து சேரை செலுத்துக. கார்ச்சேன் இகழ்ந்த கரை மருங்கி நீர் சேர்ந்து எருமையெழில் ஏறு எரிபவர் சூடிய செருமிகு மல்லரின் செம்மாக்கும் செவ்வி திருநுதர் யாம்செய் குறி. வினைமுற்றிய தலைமகன் பாகற்குச் சொல்லியது. வினைமுற்றிய தலைமகள் பாகற்குச் சொல்லியது. கடா அவுக பாகா. கடா அவுக பாகா. தேர்கார் ஓடக்கண்டே. தேர்கார் ஓடக்கண்டே. கெடா புகழ் வேட்கைச் செல்வர். கெடா புகழ் வேட்கைச் செல்வர். மனம்போல் படா மகள் வண்டு பான்முரலும். மனம்போல் படா வண்டு பான்முரலும். காணம் படா பெருந்தகை நற்கு. காணம் படா பெருந்தகை நற்கு. கடாவுக பாக தேர்காட ஓடா கண்டே. கெடா புகழ் வேட்கை செல்வோர். மனம்போல் படா மகிழ் வண்டு பான்முரலும். காணம் பிடா பெருந்தகை நற்கு. அழியாத போலை விரும்புகின்ற செல்வரது மனத்தைப் போல கெடா புகழ் வேட்கை செல்வர் மனம் போல கெடுதல் என்று மகிழ்ச்சியுடைய வண்டுகள் காட்டின்கண் பிடவுமாகிய பெருந்தகையமெடுத்து நன்றாக இசைப்பாட்டினை பாடா நிற்கும். படா மகிழ் வண்டு பான்முரலும். காணம் பிடா பெருந்தகை நற்கு. பாகனே மேகம் ஓடுதலைக் கண்டு தேரை விரைவாக செலுத்துவாயாக. தேர்கார் கடா அவுக பாகா. தேர்கார் ஓடக்கண்டே. அழியாத புகழை விரும்புகின்ற செல்வரது மனதைப் போல கெடுதல் என்று மகிழ்ச்சியுடைய வண்டுகள் காட்டின்கண் பிடவுமாகி பெருந்தகையால் எடுத்து நன்றாக இசைப்பாட்டினை பாடா நிற்கும். பாகனை மேகம் ஓடுதலைக் கண்டு தேரை விரைவாக செலுத்துவாயாக. கடா அவுக பாக. தேர் ஓடக்கண்டே. கெடா புகழ் வேண்டி செல்வர் மனம் போல் படா மகிழ் வண்டு பான்முரலும். காணும் பிடா பெருந்தகை நற்கு. வினைமுற்றி தலைமகன் பாகற்குச் சொல்லியது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. குடமலை ஆகத்து கொள்ளப்ப இறைக்கும். குடல்மலை ஆகத்து கொள்ளப்ப இறைக்கும். இடம் ஆங்கே கொள்ளிறைக்கும். இடம் என ஆங்கே குறி செய்தோம். இடம் என ஆங்கே குறி செய்தோம். பேதை மடமொழி எல்லாம் எவ்வம் கெட. பேதை மடமொழி எல்லாம் கெட. கடல் சூழ் நீர் முகந்த கமழ்சூழ் எழிலி. குடமலை ஆகமத்து கொள்ளப்ப இறைக்கும். இடம் என ஆங்கே குறி செய்தோம். பேதை மடமொழி எவ்வம் கெட. கடலினது நிறைந்த குழல் சூழனுடைய மேகம் மேற்கு மலையினெடுத்து தான் கொண்ட நெறியினைச் சொரியும் சமயமென்று இப்பொழுதே பேதையாகிய மடம்படத்தினுடைய மொழியினது உடையவளது வருத்தம் நீங்க குறி செய்தோம். ஆதலின் தேரை விரைந்து செல்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி. கடலினது நீரை முகர்ந்த நிறைந்த சூழலுடைய மேகம் குடமலை ஆகமத்து மேற்கு மலையிடத்து தான் தோன்றி நீரினைச் சொரியும் ஆகமத்து கொள் அப்ப இறைக்கும் இடம் சமயமென்று அப்பொழுது பேதையாகிய மடப்பத்தினுடைய மொழியை உடையவளது வருத்தம் நீங்க குறி செய்தோம். இடம் என்ன குறி செய்தோம். பேதை மடமொழி எவ்வம் கெட. கடலினது நீரை முகர்ந்து நிறைந்த சூழலுடைய மேகம் மேற்கு மலையினடுத்து தான் கொண்ட நீரினை சொரியும் என்று சமயம் என்று அப்பொழுதே பேதையாகிய மடப்பத்தினையுடைய மொழி உடையவளது வருத்தம் நீங்க குறி செய்தோம். அதனை விரைந்து தேரை செலுத்துவாயாக. கடலில் முகர்ந்த கமஞ்சூல் எழிலி. குடலமை ஆகமத்து கொள்சூழ் அப்ப இறைக்கும். இடம் என ஆங்கே குறி செய்தோம். பேதை மடமொழி எல்லாம் எவ்வம் கெட. விரிதிரை வெள்ளம் வெறுப்ப பொருகி. விரிதிரை வெள்ளம் வெறுப்ப பொருகி. பெருவிரல் வானம் பெருவரை சேரும். பெருவிரல் வானம் பெருவரை சேரும். கரு அணி காலம் குறித்தார். கரு அணி காலம் குறித்தார். திரு அணி ஒள் நுதல் மாதர் திறத்து. திரு அணி ஒள் நுதல் மாதர் திறத்து. விரிதிரை வெள்ளம் வெறுப்ப பொருகி. பெருவிரல் வானம் பெருவிரை சேரும். கரி அணம் காலம் குறித்தார். திரு அணிந்த உள் நுதல் மாதர் திறத்து. மிக்க பெருமையுடைய மேகம் விரித்த அலைகளுடைய கடலினது நீரை நிறைய உண்டு பெரிய மலையாக அடையா நிற்கும். விரிதிரை வெள்ளம் பருகி வெறுப்ப பருகி. பெருவிரல் வானம் பெருவரை சேரும். மலை சூழ்ந்து கொள்ளும் கார்காலத்தை தெய்வ உத்தி என்னும் தலைக்கோலத்தை ஒருவித தலைக்கோலத்தை அணிந்த ஒல்லிய நெற்றியுடைய காதலினிடத்து தான் மீண்டும் வருங்காலமாக தலைவன் குறிப்பிட்டான். கரு அணி காலம் குறித்தார். திரு அணிந்த உள்நுதல் மாதர் திறத்து. மிக்க பெருமையுடைய மேகம் விரித்த அலைகளுடைய கடலது நீரை நிறைய உண்டு பெரிய மலையை அடையா நிற்கும். மலை சூழ்ந்து கொள்ளும் கார்காலத்தை தெய்வ உத்தி என்னும் தலைக்கோலத்தை ஒருவித தலை அணியை அணிந்த உள் நெற்றியருடைய காதலினிடத்து தான் மீண்டும் வரும் காலமாக தலைவன் குறிப்பிட்டான். விரிதிரை வெள்ளம் வெறுப்பி பருகி. பெருவிரல் வானம் பெருவரை சேரும். கரு அணி காலம் குறித்தார். திரு அணியின் ஒள்நுதல் மாதர் திறத்து.
பருவம் கண்டழிந்த தலைமகள் ஆற்ற வேண்டி தோழி தனது ஆற்றாமை தோன்ற உரைத்தது. பருவம் கண்டழிந்த தலைமகள் ஆற்ற வேண்டி தோழி தனது ஆற்றாமை தோன்ற உரைத்தது. சென்றனம் காதல் சேர் நிகழ்ந்தார் சென்றனம் காதலர் சேர் நிகழ்ந்தாள் என்று எண்ணி ஒன்றிய நோயோடு இடும்பை பல கூற ஒன்றிய நோயோடு இடும்பை பல கூற வென்றி முரசின் இறங்கி எழில் வானம் நின்றும் இவர்க்கு சென்றினம் காதல் சேர் நிகழ்ந்தால் என்று எண்ணி ஒன்றிய நோயோடு இடும்பை பல கூற வென்றி முரசின் இறங்கி எழில் வானம் நின்றும் இறங்கும் இவனுக்கு. விதியினால் பிரிந்து சென்ற தலைவன் நெடுந்தூரத்தை கடந்து சென்றாரென நினைத்து பசைய நோயுடைய சென்றனம் காதல் சேர் நிகழ்ந்தார் என்று எண்ணி ஒன்றிய நோயோடு இடும்பை பல கூற பல துன்பங்கள் மிக பெறுதலால் இவள் பொருட்டு எழுச்சியுடைய மேகம் வெற்றியை அறிவிக்கும் முரசினைப் போல வானில் இருந்தும் இறங்கா நிற்கும். வென்றி முரசின் இறங்கி எழில் வானம் நின்றும் இறங்கும் இவர்க்கு. விதியினால் பிரிந்து சென்ற தலைவர் நெடுந்தூரத்தை கடந்து சென்றாரென நினைத்து பசலை நோயுடனே பல துன்பங்கள் மிக பெறுதலால் இவள் பொருட்டு எழுச்சியுடைய மேகம் வெற்றியை அறிவிக்கும் முரசின் ஒளியைப் போல வானில் இருந்தும் இறங்கா நிற்கும். சென்ற நம் காதல் சேர் நிகழார் என்று எண்ணி ஒன்றிய நோயோடு இடும்பை பல கூற வென்றிய அரசின் முரசின் இறங்கி எழில் வானம் நின்று இறங்கும் இவர்க்கு. வினைமுற்றி மீளும் தலைமைகளை பாகற்குச் சொல்லியது. வினைமுற்று மீளும் தலைமகள் பாகற்குச் சொல்லியது. சிரல்வாய் வனப்பின் ஆகி நிரல் ஒப்ப ஈர்ந்தன் தவளம் தகைந்தன சீர்த்தக்க செல்வமலை மதர்க்கண் சில்மொழி பேதை ஊர் நல்விருந்து ஆக நமக்கு. சிரல்வாய் வனப்பின ஆகி நிரல் ஒப்ப ஈர்ந்தன் தளவளம் தகைந்தன சீர்த்தக்க செல்வமலை மதர்க்கண் சில்மொழி பேதை ஊர் நல்விருந்து ஆக நமக்கு. குளிர்ச்சி மிக்க செம்மலை பூக்கள் மீன் குத்தி குருவி போல குருவியின் வாய் போலும் அழகியுடனாகி வரிசை பொருந்து அமைந்தன. சிரல்வாய் வனப்பினாகி நிரல் ஒப்ப ஈர்ந்தன தன் தாளவம் திகைந்தன. ஆதலினால் இப்போது செல்வத்துடைய மலை போல குளிர்ந்த மதத்த கண்களையும் சிலவாகிய மொழியினுடைமை காதலைது ஊரானது நமக்கு நல்ல விருந்தாகும் இடமாக்கும். சீர்த்தக்க செல்வமலை மதற்கண்ண சில்மொழி பேதை ஊர் நல்விருந்து ஆக நமக்கு. குளிர்ச்சியுடைய செம்மலை பூக்கள் மீன் குத்திய குருவியின் வாய் போலும் அழகியுடனாகி வரிசை பொருந்து அரும்பின. ஆதலினால் இப்பொழுது செல்வத்துடைய மலை போல் குளிர்ந்த மரத்த கண்களையும் சிலவாகி மொழியினுடைய காதலினது ஊரானது நமக்கு நல்ல விருந்தாக்கும் இடமாகும். சிரல்வாய் வனப்பினாகி நிரல் ஒப்ப ஈர்ந்த தன் தவளம் தகைந்தன சீர்த்தக்க செல்வமலை மதர்க்கண் சில்மொழி பேதை ஊர் நல்விருந்து ஆக நமக்கு. தோழி பருவங்காட்டி தலைமுகளை வற்புறுத்தது. கருங்கடல் மேய்ந்த கமஞ்சூல் எழிலி இருங்கடல் இருவரை ஏறி கருங்கடல் சூழ்ந்த கமஞ்சூல் எழிலி இருங்கடல் இருவரை ஏறி உயிர்க்கும் பெரும் பதை காலையும் வாரார்கோள் வேந்தன் அருந்தொழில் வாய்த்த நமர். கருங்கடல் மேய்ந்த கமஞ்சூல் எழிலி இருங்கல் இருவரை ஏறி உயிர்க்கும் பெரும்பத காலையும் வாரார்கோள் வேந்தன் அருந்தொழில் வாய்த்த நமர். கரிய கடலினை நீரை குடித்த கருங்கடல் மேய்ந்த கமஞ்சூல் எழில் நிறைந்த சூழலுடைய மேகம் இரு பெரிய கற்களுடைய பக்கமலையின் மேல் ஏறியிருந்து நீரை சொரியும். கருங்கடல் மேய்ந்த கருஞ்சூல் எழில் இருங்கடல் இரு வரை ஏறி உயிர்க்கும். செவ்வியுடைய காலத்தும் அரசனது போர்த்தொழில் வாய்க்கப்பெற்ற நம் தலைவர் வாராதிருப்பாரோ பெரும்பத காலையும் வாரார்கோள் வேந்தன் அருந்தொழில் வாய்த்த நமர். கருங்கடலை நீரை கொடுத்த நிறைய குழலை சூழினையுடைய மேகம் இரு பெரிய கற்களுடைய பக்கமலையின் மேல் ஏறியிருந்து நீரை சொரியும். மிக்க செவ்வியுடைய காலத்தும் அரசனது போர்த்தொழில் வாய்க்கப்பெற்ற நம் தலைவர் வாராதிருப்பாரோ கருங்கடல் மேய்ந்த கமஞ்சூல் எலி இருங்கல் இருவரை ஏறி உயிர்க்கும் பெரும்பதம் காலையும் வாரார்கோள் வேந்தன் அருந்தொழில் வாய்த்த நமர். தலைவர் பொய்த்தாரென கூறி தோழி தலைவியை ஆற்றுவித்தது. புகர்முகம் பூளி புரள உயர்நிலையை வெஞ்சி சினவேளம் பிடியோடு இயைந்த ஆடும் தன்பத காலையும் வாரார். உயர்நிலைய வெஞ்சின வேளம் பிடியோடு இயைந்த ஆடும் தன்பத காலையும் வாரார். எவன்கோலோ ஒண்டோடி ஊடும் நிலை. புகர்முகம் பூளி புரள உயர்நிலைய வெஞ்சின வேளம் பிடியோடு இயைந்த ஆடும் தன்பத காலையும் வாரார். எவன்கோலோ ஒண்டோடி ஊடும் நிலை. உயர்ந்த நிலையினுடைய கடும் கோபம் கொண்ட ஆண் யானைகள்
புள்ளினிமையுடைய முகம் புழுதியில் புரளும் வகை பெண் யானைகளுடன் கூடி விளையாடும். புகர்முகம் பூலி புரள உயர்நிலை வெஞ்சின வேளம் பிடியோடு இயைந்து ஆடும். குளிர்ந்த செவ்வியுடைய காலத்திலும் தலைவர் வரவில்லை. ஆதலால் ஒல்லிய துடியுடையாளே அவருக்காக ஊடல் கொள்வதில் பயன் என்ன? தன்பத காலையும் வாரார் எவன்கோல ஊண்டோடி ஊடும் நிலை. உயர்ந்த நிலையினுடைய கடும் கோமம் கொண்ட ஆண் யானைகள் புள்ளிமையுடைய முகம் புழுதியில் புரளும் வகையில் பெண் யானைகளுடன் கூடி விளையாடும். குளிர்ந்த செவ்வியுடைய காலத்திலும் தலைவர் வரவில்லை. ஆதலால் ஒல்லிய நெடியுடையாளே தொடியுடையாளே, தொடி என்பது வலை இல்லையா? ஸோ அவருக்காக ஊடல் கொள்வதில் பயன் என்ன? புகர்முகம் பூலி புரள உயர்நிலை வெஞ்சின வேளம் பிடியோடு இயைந்து ஆடும். தன்பத காலையும் வாரார் எவன்கோல ஒண்டோடி ஊடும் நிலை. தலைவர் பொய்த்தாரென கூறி தோழி தலைவி ஆற்றுவித்தது. தலைவர் பொய்த்தாரென கூறி தோழி தலைவி ஆற்றுவித்தது. அளவன் கண்யைப்ப அரும்பு ஈன்ற அவிழ்ந்த கருங்குரல் நொச்சி பசுந்தலை சூடி. அளவன் கண்யைப்ப அரும்பு ஈன்று அவிழ்ந்த கருங்குரல் நொச்சி பசுந்தலை சூடி. இரும்புணம் ஏற்கடி கொண்டார் இரும்புணம் ஏற்கடி கொண்டார் பெருங்கவை ஆகி நின்று நம்மூர் அவர்க்கு. அளவன் கண் எய்ப்ப அரும்பு ஈன்று அவிழ்ந்த கருங்குரல் நொச்சி பசுந்தலை சூடி. இரும்புணம் ஏற்கடி கொண்டார் பெருங்கவையாகி நின்று நம்மூர் அவர்க்கு. வண்டின் கண்ணினை ஒப்ப அரும்பினை ஈன்று அளவன் கண்யைப்ப அரும்பு ஈன்று அவிழ்ந்த பின் மலர்ந்த கரிய பூங்கொத்தினுடைய நொச்சியினது பழைய தலையை சூடிக்கொண்டு ஈன்று அவிழ்ந்த கருங்குழல் நொச்சி பழந்தலை சூடி. பெரிய புனைங்களை உழவர் புதிதாக ஏர் விழுக்கத் தொடங்கினார்கள். இரும்புணம் ஏற்கடி கொண்டார் பெருங்கவ்வை ஆகி நின்று நம் ஊர் அவர்க்கு. நம் ஊரின் கண் தலைவர் பெரிய அலராயிற்று. வண்டின் கண்ணினை ஒப்ப அரும்பினை ஈன்று பின் மலர்ந்த கரிய பூங்கொத்தினுடைய நொச்சியினது பழைய தலைகள் சூடிக்கொண்டு பெரிய புனங்களை உழவரி புதிதாக ஏர் வெளுக்க தொடங்கினார்கள். ஆதலால் நம் ஊரின் கண் நம் தலைவர் பெரிய அலராயிற்று. அளவன் கண்யைப்ப அரும்பு ஈன்று அவிழ்ந்த கருங்குரல் நொச்சி பசுந்தலை சூடி. இரும்புணம் ஏர் கடிக்கொண்டார் பெருங்கவ்வை ஆகி நின்று நம்மூர் அவர்க்கு. பருவம் அந்தமையால் தலைவன் வருதல் ஒருதலையென கூறி தலைமகளை ஆற்றுவித்தது. பருவம் அந்தமையால் தலைவர் வருதல் ஒருதலையென கூறி தோழி தலைமகளை ஆற்றுவித்தது. வந்தன செய்குறி வாரார் அவர் என்று நொந்த ஒருத்திக்கு நோய்தீர் மருந்தாகி இருந்தின் கருவண்ணம் கொண்டன்று எழில் வானம் ஈந்தும் மென்பேதை நுதல். வருந்தன செய்குறி வாரார் அவர் என்று நொந்தன ஒருத்திக்கு நோய்தீர் மருந்தினாகி இருந்தின் கருவண்ணம் கொண்டன்று எழில்வானம் ஈந்தும் மென்பேதை நுதல். மெல்லிய பேதையே மென்பேதை தலைவர் செய்த குறிகள் வந்து விட்டன. வந்தன செய்குறி வாரார் அவர் வரமாட்டார் என வருத்தப்பட்ட ஒருத்தியாக உனக்கு நோயை தீர்க்கும் மருந்தாகி அழகிய முகில் ஈந்தின் கனியின் நிறம் போல கொண்டது உன் நுதல். வந்தன செய்குறி வாரார் அவர் என்று வந்த ஒருத்திக்கு நோய் தீர் மருந்து ஆகி இந்தின் கருவண்ணம் கொண்டன்று எழில் வானம் உன் நுதல் இனி ஒளி பெறும் என் தோழி மகிழ்ந்து தலைவனுடன் கூறினாள். மெல்லிய பேதையே தலைவர் செய்த குறிகள் வந்துவிட்டன. அவர் வரமாட்டார் என வருத்தப்பட்ட ஒருத்தியாகிய உனக்கு நோயை தீர்க்கும் மருந்தாகிய அழகிய முகில் ஈந்தின் கனிய நிறம் போல உன் நுதல் இனி ஒளி வரப்பெறும் என தோழி மகிழ்ந்து தலைவிடம் கூறினாள். வந்தன செய்குறி வாரார் அவர் என்று நொந்த ஒருத்திக்கு நோய் தீர் மருந்தாகி இந்தின் கருவண்ணம் கொண்டன்று எழில் வானம் ஈந்தும் மென் பேதை நுதல். அடுத்ததாக சிறப்பு பாயிரம். முல்லை கொடிமகள மொய்க்குளவார் உள்மகிழ. முல்லை கொடிமகள மொய்க்குழலார் உள்மகிழ. மெல்ல புனல் பொழியும் மின் எழில்கார் தொல்லை நூல் வல்லார் உளமகிழ. தொல்லை நூல் வல்லார் உளமகிழ தீம்தமிழை வார்க்குமே. சொல்லாய்ந்த கூத்தர் கார் சூழ்ந்து. முல்லை கொடிமகள மொய்க்குழலார் உள்மகிழ. மெல்ல புனல் பொழியும் மின் எழில்கார் தொல்லை நூலும் வல்லார் உளமகிழ தீம்தமிழை வார்க்குமே. சொல்லாய்ந்த கூத்தர் கார் சூழ்ந்த. முல்லைக்கொடிகள் மகிழ்ந்து மனம் வீச. முல்லைக்கொடி மனம் மகிழ கரிய கூந்தலுடைய பெண்கள் உளம் மகிழ. பொய்க்குழலார் உள்ளம் மகிழ மழை பொழியும் மின்னலையுடைய கார் மேகத்தினை கொண்டு. செல்ல புனல் பொழியும் மின் எழில்கார் கற்றறிந்தா தீந்தமிழை வளர்க்கும். தொல்லை நூல் வல்லார் உளம் மகிழ தீம்தமிழை வளர்க்குமே. தமிழை வளர்க்கும் என்று மகிழ கார் 40 என்ற நூல் இருக்கிறது என்று சொல்லாய்ந்த கூத்தர் கார் சூழ்ந்த. நமக்கு முல்லைக்கொடிகளை மகிழ்ந்து மனம் வீச கரிய கூந்தலையுடைய பெண்கள் உள்ளம் மகிழ மழை பொழியும் மின்னலை உடைய கார் மேகத்தினுடைய கொண்டு கற்றறிந்தா தீந்தமிழை வளர்க்கும் என்று மகிழ கார் 40 என்னும் நூல் இருக்கிறது. முல்லைக்கொடி மகிழ மொய்க்குழலார் உள் மகிழ மெல்ல புனல் பொழியும் மின் எழில்கார் தொல்லை நூல் வல்லார் உளம் மகிழ
தீந்தமிழை வார்க்குமே ஆய்ந்த கூத்தர் கார் சூழ்ந்து. வெற்றி பெற வாழ்த்துக்கள். கார் 40 முற்றும். மீண்டும் வெற்றியோடு சந்திப்போம்.